Hi friends, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுல வந்து 3 டிஃபரண்ட் சைஸஸ் வந்து கொடுத்திருக்கேன். இண்டிவிஜுவலா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ ஒரு டாலர் செயின்கான கோட் பிரைஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து 28 இன்ச்சஸ்ல ஐம்பொன் டாலர் செயின் ரூபி வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ்ல வந்துரும். அண்ட் செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஃபார்மிங் எனாமல் கோட்டட்ல 32 இன்ச்சஸ் டாலர் செயின்ங்க. எக்ஸாக்டா கோல்டுல இருக்க மாதிரியே இருக்கும், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு. இது வந்து செகண்ட் ஒன் டாலர் செயின். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 36 இன்ச்சஸ் செயின் மட்டும் 36 இன்ச்சஸ், டாலர் எப்படி பார்த்தாலும் ஒரு 4 இன்ச்சஸ் வரும். ஸோ 40 இன்ச்சஸ்ல ஒரு சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின் வந்து மைக்ரோ பிளேட்டட் அண்ட் டாலர் வந்து கெட்டி ஐம்பொன்ல வருங்க. ஸோ இதுக்கான பிரைஸ் கோட் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல்டா கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க டைரக்டா வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப்ல புக்கிங் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது இப்போதைக்கு நான் காம்போவா போடல, இண்டிவிஜுவல் பிரைஸ் தான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.